வெல்கம் டு ஐஎம் கேடர் சேனல் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க வரோன்னா, இந்தியன் ஆர்மி வெப்சைட்டில் வந்து அஃபீஷியலாக ஒரு அப்டேட் விட்டுருக்காங்க. என்னென்னா, கிளர்க் அண்ட் ஸ்டோர் கீப்பர் இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுக்கும் டைப்பிங் டெஸ்ட் வந்து கம்பல்சரி அப்படின்னு சொல்லி வந்து ஒரு அப்டேட் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இனிமேல் வரக்கூடிய எக்ஸாம், அதாவது ரெக்ரூட் 2024-25 இதில் வந்து உங்களுக்கு வந்து காமன் என்ட்ரன்ஸ், அதாவது ஆன்லைன் எக்ஸாமும் ப்ளஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிசிக்கல் மெடிக்கல்லாம் இருக்கும். இதுவே உங்களுக்கு வந்து டைப்பிங் டெஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா இந்த ரெண்டு பர்டிகுலர் கேட்டகரிக்கு மட்டும் உங்களுக்கு வந்து டைப்பிங் டெஸ்ட் வந்து பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதான் சொல்ல வராங்க. அதான் இனிமேல் செலெக்ஷனால் இப்போ இருந்தே நீங்கள் வந்து டைப்பிங் கிளாஸ் வந்து போக ஆரம்பிச்சிருங்க. பர்டிகுலராக இந்த ரெண்டு கேட்டகரி போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி, ஏன்னா டிஃபென்ஸ் ரிலேட்டடாக அனைத்து இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் வந்து கவர்மெண்ட் ஜாப் ஸ்டேட் ஆர் சென்ட்ரலாக இருக்கட்டும் உங்களுக்கு எக்ஸாம் வந்து இன்டிமேஷன் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இன் திஸ் வீடியோ.